கோவை அரசு மருத்துவமனையில் இன்று பிறந்த 25க்கும் மேற்பட்ட ஏழை கூலி தொழிலாளர் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம். தேசிய தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக கோவை அரசு மருத்துவமனையில் இன்று பிறந்த 25க்கும் மேற்பட்ட ஏழை கூலி தொழிலாளர் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் கோவை மாவட்ட தலைவர் டி.கே. ராஜேந்திர பிரசாத் தலைமையிலும், மாநில துணைத் தலைவர் ஜே. புவனேஸ்வரன் முன்னிலையிலும், மாநில தலைவர் சி. பாண்டித்துரை ஆசியுடனும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறப்பான நாள். உலக படைப்பாளி ஜகத்குரு விஸ்வகர்ம ஜெயந்தி இன்றை கொண்டாடுகிறோம். இன்றைக்கி இந்த அரசு மருத்துவமனையில் ஏழை கூலி தொழிலாளர்கள் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்தல் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக இருந்தது. இன்றைய செப்டம்பர் 17 இன்றைய தினத்தை தேசிய தொழிலாளர் தினமாக கொண்டாடுகிறோம். அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, விஸ்வகர்மா தினத்தை தேசிய தொழிலாளர் தினமாக தேசிய அளவில் கொண்டாடப்படுகிறது. ஆமாம், ஏழை கூலி தொழிலாளர் குழந்தைகளுக்கு இலவச நலத்திட்டங்கள் அனைத்தும் கொடுக்க உள்ளது. இந்த பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிற்சங்கம் CNI 3503 என்ற பதிவாகப்பட்டது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இத்தோடு இந்த விழாவினுடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவருமே கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு மருத்துவமனையிலிருந்து 13க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அனுபவித்து மகிழ்ச்சியான இந்த ஒரு நாளை நாங்கள் கொண்டாடுகிறோம். என்னுடன் இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் புவனேஸ்வரன்ஜி அவர்களுக்கும், மாவட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்கு அன்பு சகோதரர் ராஜேந்திர பிரசாத் அவர்களுக்கும், மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் சுப்பிரமணியம் அவர்களுக்கும், இங்கே இருக்கக்கூடிய எல்லா மாநில நிர்வாகிகளுமே பெரும்பாலும் வந்திருக்காங்க. மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே வந்திருக்காங்க. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.